அனைவருக்கும் வணக்கம். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனல் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஸோ இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும். ஸோ இப்போ நடந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சென்னை ஃப்ளட்டு, அதை பற்றி தான் நம்ம பேசுறது. ஸோ இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ எல்லாருமே இதை பற்றி பேசுவாங்க, கொஞ்ச நாள் எல்லாருமே மறந்துடுவாங்க. ஸோ மறந்துட்டு அடுத்தடுத்த விஷயம், மேபி ஐபிஎல்லோ இல்லை வேறு ஏதான ஒரு கிரிக்கெட்டு இதை பற்றியோ இல்லை ஒரு சினிமா இதை பற்றியோ அதில் அப்படியே அது போயிடும். திரும்பி இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது திரும்பி அதை பற்றி பேசுவோம், அதுக்கப்புறம் மறந்துடும். இப்படியே தான் இது போயிட்டுருக்கு. இப்போது நம்ம யாரையும் பர்டிகுலராக நம்ம யாரையும் ப்ளேம் பண்ண விரும்பலை. பட் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது மாதிரி ஒரு மழை வருதோ இல்லை புயல் வருதோ அதை நம்மளால் தடுக்க முடியாது. இது மாதிரி மழை வருதோ இல்லை புயல் வருதோ அவங்க பேரில் நம்ம சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி புயலோ இல்லை மழையோ வந்தால் அதை தாங்குகிற அளவுக்கு நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடியாக இருக்கணும். அதை நம்ம பார்த்து தான் ஆகணும். இது இந்த மாதிரி தண்ணி ஒரு முட்டி வரைக்கும் வருதோ இல்லை ஒரு இடுப்பு வரைக்கும் வருதோ இல்லை கழுத்து வரைக்கும் வருதோ இல்லை இந்த மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு இருந்தால் வீட்டுக்குள்ளே தண்ணி போகுது, கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங் இருந்தால் அந்த பார்க்கிங்கில் இருக்கிற வெஹிக்கிள்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகுது அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக நம்மளால் எடுத்துக்க முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் இவங்க சொல்கிறது இந்த ஏரி குளம் இந்த மாதிரி இடத்துலலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம மக்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அந்த அளவுக்கு டிசிப்ளின்ங்கிறது கிடையாது. ஜென்ரலாக அதுதான். இப்போ ஒரு சிக்னல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிக்னல்னு இருந்தால் தான் ஜங்ஷனில் அவன் ஸ்லோ பண்ணுவான் இல்லை நிற்பான். ஒரு சிக்னல்னு இல்லைன்னா, ஐயோ ஜங்ஷன் ஆச்சு அடுத்தான் வருவான்னு சொல்லி ஸ்லோ பண்ணுற ஒரு எண்ணம் கிடையாது. அவன் மாட்டுக்கு போகத்தான் பார்ப்பான், மோதுனது தான். ஈவன் சிக்னல்லையுமே சரிங்களா, சிக்னல்லையுமே ரெட்டே இருந்தாலும் போலீஸ் இல்லை அப்படின்னா அதை மீறி போகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம டெய்லி பார்க்குறோம். நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு போகும்போது காலையில் ஒரு 3 சிக்னல், சென்னை சிட்டியில் தான் சொல்கிறேன், திரும்பி ரிட்டர்ன் வரும்போது ஒரு 2-3 சிக்னல் நம்ம கிராஸ் பண்ணி டெய்லி வருவோம். ஸோ இந்த ரெட்டு போட்டாலும் போலீஸ் இல்லைன்னா போகிற ஒரு நேச்சரை பார்த்துருக்கோம். போலீஸே இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை, அவங்க ஒரு ஓரமாக இருக்காங்க அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாமல் போகிற ஒரு நேச்சர் தான் பார்க்குறோம். அப்போ இதுக்கு பேர் டிசிப்ளின். அந்த டிசிப்ளின்ங்கிறது நம்ம மக்கள்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அப்போ அந்த மாதிரி தான் இருக்காங்க, அது தெரியல, ஏன்னு சொல்லி அது தெரியல. நம்ம இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு டிசிப்ளின், அந்த மாதிரி அவங்க இல்லை. அப்போ இதுக்கு என்ன ஒரு வழின்னா, சட்டத்திட்டங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுதான் கடைசியாக, வேறு வழி இல்லை. அப்போ இந்த மாதிரி அவங்க இந்த நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணி பில்டிங் கட்டியிருக்காங்க. அது கமர்ஷியலாக இருக்கட்டும் இல்லை ரெசிடென்ஷியலாக இருக்கும் அப்படின்னா அதை சட்டம் தான் அதை பாதுகாக்கணும். இப்போ சட்டமே அதை பற்றி ஒன்றும் கவலைப்படலை, அது ஏதோ ஒரு ரீசன்னால் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ திரும்பி ரெண்டாவது அதே மாதிரி எவ்ரி இயர் நமக்கு இந்த நவம்பர் டிசம்பரில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதுக்கு ப்ரிகாஷனாக எந்த அளவுக்கு ஆக்டிவாக பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஸோ இப்போ மெயினாக மழை தண்ணி வருது அப்படின்னா, தண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டாக்னேஷன் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரோடு அஃபெக்ட் ஆகுது. ஸோ வீட்டை விட்டு வெளியே போக முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. சரி, ஏதோ ஆஃபீஸில் இருக்கிறவங்க லீவ் கொடுக்குறாங்க, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்குறாங்க, இல்லை கவர்மெண்ட்டே லீவ் கொடுக்குது, அது ஓகே, அது ஒரு பக்கமாக ஓரம் கட்டுவோம். ஸோ ஒர்க்கு ஓரளவுக்கு தப்பிச்சுது. சரி, வீட்டிலையே இருந்து நம்ம சமாளிச்சுக்கலாமே, வீட்டிலையே இருந்துக்கலாமே, வீட்டை விட்டு வெளியே போகாமல் அப்படின்னா, ஸோ மல்லிகை சாமான் காய்கறி இதை நம்ம வாங்கி ஸ்டாக் பண்ண முடியும். ஈவன் காய்கறி இல்லாமல் கூட எதையோ ஒன்று சமைச்சு எதையோ ஒன்று லைட்டாக சாப்பிட்டு நம்ம பொழுதுபோக்க முடியும். பால் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாலுக்கு என்ன ஒரு இது இருக்குது? அதேமாதிரி வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் கம்பல்சரியாக பால் தேவைப்படும். அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதுக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். அட்லீஸ்ட் அதுக்காகுது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னொன்று, டக்குன்னு யாருக்காவது ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதோ ஒரு ஃபீவர், ஒரு மாத்திரை வாங்க போகணும், இல்லை ஏதோ ஒரு டக்குன்னு வெளியே போகணுன்னா, ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போகணுன்னா கூட நம்ம வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு இப்போ இது மாதிரி மழை பெய்யும் போது அடுத்தது கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு இருந்தால் உள்ளே வருது, பார்க்கிங்கில் இருந்தால் உள்ளே வருது அப்படின்னா இதை நம்ம இதை போய் நம்ம என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ளே வர்றது மழை தண்ணின்னா பரவாயில்ல, வர்றதோ சாக்கடை தண்ணி, ட்ரைனேஜ், குப்பை எல்லாமே கலந்து வருது. அப்போ அதை போய் நம்ம எப்படி அதை ஜீர்ணிக்க முடியும்?
ஸோ நமக்கு அது கண்டிப்பாக வந்து ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி நமக்கு அது ஒரு லாஸ் தான். வீட்டுக்குள்ளே தண்ணி வருதுன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே லாஸு. அதே மாதிரி நம்ம பார்க்கிங்கில் தண்ணி வருதுன்னா பார்க்கிங்கில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே லாஸு. இது இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னா அது ஊறும்போது கண்டிப்பாக அது லாஸ் தான். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அது யாருமே அதுக்கு எந்த ஒரு இடத்துலேருந்து நமக்கு வந்து ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் லாஸ் தான். அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, நேச்சர் அப்படிம்பாங்க. இதை நேச்சர் மேலே பழி போடாமல் அதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு திரும்பி திரும்பி இது வருது. நம்ம என்ன சொல்கிறோம், வீடு வந்து நம்ம வந்து கட்டி இருக்கோம். நம்ம ஒரு குடிசையில் ரோட்டுக்கிட்டே இருந்துட்டு போகலாமே, ஏன் நம்ம வீடு கட்டி இருக்கோம்? குடிசையில் இருந்தால் மழை பெஞ்சால் தண்ணி ஈஸியாக உள்ளே வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு மற்ற பாம்பு இதெல்லாம் வரும். அதனால தான் நம்ம ஒரு காங்கிரீட்டில் வீடு கட்டியிருக்கோம். கரெக்டாக? அப்போ அதே மாதிரி தானே இதுவும். அப்போ இது வந்து நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணாமல் வந்து அது வந்து இயற்கை அப்படின்னு சொன்னால் அது எப்படி? அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல. இது ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, பவர் சப்ளை வந்து இந்த மாதிரி மழை கண்டினியூஸாக பேஞ்சு வாட்டர் ஸ்டாக்னேஷன் ஆகும்போது பவர் சப்ளையை வந்து கட் பண்ணுறாங்க, ஷாக் அடிச்சிடக்கூடாதுன்ட்டு. அப்போ அந்த மாதிரி பவர் சப்ளை கட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா வந்து வாட்டர் அகைன் நமக்கு ப்ராப்ளம் ஆகுது. குடிக்கிற தண்ணி மற்ற யூசேஜுக்கு எல்லாம் குளிக்காமல் வேணால் நம்மளால் இருக்க முடியும். மற்ற விஷயங்களுக்கு நம்ம தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுறது? ஸோ அது திரும்பியும் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இவ்வளவு மழை இப்போ சென்னையில் ஆல்மோஸ்ட் வந்து கண்டினியூஸாக ஒரு 24 ஹவர்ஸ் மழை பெஞ்சு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைங்கிறாங்க. ஒத்துக்கிற கண்டினியூஸாக மழை பெஞ்சிருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், டேமேஜே இல்லாமல் இதை பண்ணணும்னு சொல்ல, அட்லீஸ்ட் டேமேஜை குறைச்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நீர்நிலைகளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தா, இப்போ இந்த மாதிரி ஒரு ரெய்னி சீசனில் அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த நீர்நிலைகளை தூர்வாரி இருந்து மற்றபடி ப்ராப்பர் ட்ரைனேஜ் அதெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தால் அட்லீஸ்ட் டேமேஜை குறைச்சிருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி ஒரு 100% டேமேஜுங்கிறது அட்லீஸ்ட் அது ஒரு 20 or 30% இருக்கும், நம்மளால் வந்து சமாளிச்சிருக்க முடியும். இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம், முட்டு வரைக்கும் வந்த தண்ணி வந்த இடத்துல அட்லீஸ்ட் முழங்காலுக்கு தண்ணி இருந்திருக்கும், அது நம்மளால் சமாளிக்க முடிஞ்சிருக்கும். அதேமாதிரி கழுத்து வரைக்கும் தண்ணி வந்ததுங்கிறது இடுப்பு அளவுக்காவது அட்லீஸ்ட் நமக்கு குறைஞ்சிருக்கும், சமாளிச்சிருக்கலாம். எதுவுமே வந்து திரும்பி அதே ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு அது என்னன்னு தெரியல. ஏன்னா 2015 நடந்திருக்கு, இப்போ திரும்பி 2023 நடக்குது. ஸோ எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னா நம்ம யாரை போய் கேட்குறதுங்கிறது நமக்கு வந்து தெரியலை. இப்போ நான் ஏதோ அந்த நேரம் ஒரு காட்ஸ் பிளெஸ்ஸிங்காக நான் அந்த நேரம் ஒரு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் பிளான் பண்ணதுனால நான் இப்போ வேறு ஒரு ஊரில் இருக்கேன். திரும்பி எனக்கு போகிறதுக்கும் ட்ரெயின் கிடைக்காதனால நான் அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டேன். சம்வாட் நான் எஸ்கேப் ஆகிட்டேன். பட் என்னுடைய வண்டி அங்கே மாட்டிக்கிச்சு, தட் இஸ் டிஃப்ரெண்ட்டு. பார்க்கிங்கில் அது மலையில் ஊறி போயிருக்கு, அது போனால் தான் தெரியும். பட் சம்பவம் என்னுடைய ஒரு லைஃப் வந்து இதுலேயும் தப்பிச்சிருச்சு. பட் அங்கே இருந்தவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறது நமக்கு திரும்பியும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இது திரும்பி நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு சிஸ்டம்ங்கிறது சொல்கிறது இல்லையா, திரும்பி அந்த சிஸ்டம்ங்கிற இடத்துல அந்த சிஸ்டம் ப்ராப்பராக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது சிஸ்டம் தான். தனி மனுஷனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நானே இருக்கேன்னு நம்மளால் நான் ஒரு ஆளால் என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான். நான் ஏதோ ரோட்டில் குப்பையை போடாமல் இருக்க முடியும், ஒரு நீர்நிலையில் நான் வீடு வாங்காமல் இருக்க முடியும். இதுதான் நான் என்னால் பண்ண முடியும். பட் அஸ் அ மாஸாக வந்து இதை ப்ரொடெக்ட் பண்ணணும்னா கவர்மெண்ட்டு சட்டத்து மூலமாக தான் அதை பண்ண முடியும். அப்போ அந்த அதிகாரம் படைத்தவர்கள், அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் அதை செய்ய முடியுமே தவிர வேறு யாருமே அதை செய்ய முடியாது. பட் நம்ம மக்களுமே அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. இப்போ இன்றைக்கி என்ன டிசம்பர், எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் 7 நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி 7. இன்னும் ஒரு 10 நாள் இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் டிசம்பர் எண்டு வந்து அப்படியே அது ஓடிடும். கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், திரும்பி நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. விடிய அங்கே செலிப்ரேஷன் நடந்தது, சரக்கு விற்றாங்க, சரக்கு அடித்தாங்க, பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு இந்த மாதிரி அடுத்தது போயிடும். திரும்பி அடுத்தது பொங்கல் செலிப்ரேஷன், அடுத்தது திரும்பி வந்து என்ன சொல்கிறது, IPL, திரும்பி பிப்ரவரி மார்ச்சில் IPL, இப்படியே வந்து இது போயிடும். இதை மறந்துடுவாங்க யாரும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்கள் வந்து மறக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ரோட்டில் போய் கத்தியோ இல்லை போராட்டம் பண்ணியோ இல்லை இப்போ நான் வீடியோ போட்டோ ஒன்றும் பெருசாக தலையெழுத்து மாற போகிறதில்ல. ஈவன் இந்த மாதிரி நம்ம பேசுனா நம்ம மேலே வேணால் ஏதாவது அதிகாரம் இருக்குங்கிறதுனால நம்ம மேலே அதிகாரத்தை செலுத்தி எதானா நம்மளை இது பண்ணலாமே தவிர வேறு ஒன்றும் நம்ம பண்ணுறதுக்கு இல்லை. இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, 2024 தேர்தல் வருது. அதுக்கு யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு போட்டால் நமக்கு நல்லதுங்கிறத முடிவு பண்ணி போடுங்க. இது நீங்கள் இப்படியே வந்து நமக்கு என்னங்கிறத பற்றி கவலைப்படாமல் இருக்கிறதையோ இல்லை யோசிக்காமல் ஓட்டு போடுறதுனாலையோ இந்த நிலைமை தான். இது மட்டும்தான் மாற்ற முடியும். இதை தவிர வேறு எந்த விஷயமே வந்து மாறாது, அவ்வளோதான். ஸோ இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க கையில் தான் வந்து இந்த அத்தனை விஷயமே இருக்குது. ஸோ அவங்க வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயங்கள் மாறுமே தவிர மாறாது. அதேமாதிரி 2026 திரும்பி நமக்கு எலெக்ஷன் வருது தமிழ்நாட்டுக்கு.
ஸோ அந்த நேரம் நான் இவங்களுக்கு போடு அவங்களுக்கு போடுன்னா நான் சொல்லலை, நீங்களே யோசிச்சு போட்டுங்க. நான் சொன்னாலும் யாரும் கேட்க போகிறது இல்லை, அவ்வளோதான். நம்மளை திரும்பி நீ அவங்கள சொல்கிறீ அவங்க இப்படிம்பாங்க. நீங்கள் யோசிச்சு பண்ணுங்கள். இல்லை பண்ணலை, அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், நாங்கள் பாதி பேர் ஓட்டே போட மாட்டோம், இல்லை நாங்கள் இஷ்டத்துக்கு எதையோ ஒன்று நினச்சிட்டு ஓட்டு போடுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சஃபராக போகிறது நீங்கள் தான், அவ்வளோதான். என்ன ஏதோ கடவுள் காப்பாற்றி விட்டார். 2015 நான் சென்னையில் இல்லை, எனக்கு தெரிஞ்ச 2015 நான் கேரளாவில் இருந்தேன். ஸோ அந்த நேரம் நான் தப்பித்தேன். திரும்பி எனக்கு தெரிஞ்ச 2016 என்னமோ கேரளாவில் இதேமாதிரி ஃப்ளட்டு வந்தது. அப்பயும் என்னை கடவுள் காப்பாற்றி விட்டார். நான் வேறு ஏதோ ஒரு பாண்டிச்சேரியிலையோ இல்லை கள்ளக்குறிச்சி சம்திங்கில் இருந்தேன். இப்போ திரும்பி 2023 கடவுள் என்னை காப்பாற்றி விட்டுட்டார். ஸோ எனக்கு இண்டிவிஜுவலாக ஒன்றும் பெருசாக இதில் சொல்கிறதுக்கு இல்லை. பட் நம்ம மக்கள், நம்மளை மாதிரி பிழைக்க வந்த மக்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ 2 விஷயம்தான் திரும்பி இதை சொல்லி முடிக்கிறேன். இந்த விஷயங்கள் மாறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நம்ம சிஸ்டம் கரெக்டாக இருக்கணும். அது இருந்தால் தான் மெஜாரிட்டியால் நம்மளால் பண்ண முடியும். ரிமைனிங் மக்களும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள், நம்ம இந்த இயற்கை சம்மந்தமான விஷயங்களில் நாளைக்கு அவங்க ஒரு பில்டிங் வாங்குறாங்க இல்லை விற்கிறாங்க, எதாவது பண்ணணும்னா அவங்க யோசிக்கணும். ரேட்டு கம்மியாக கிடைக்கல, சென்னைக்குள்ளே தான் வந்தாகணும்னு சொல்லி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அட் த எண்ட் ஆஃப் த டே நீங்கள் தான் சஃபராக போகிறீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு 2-3 டேஸ் கண்டினியூஸாக தண்ணி இல்லை, பவர் சப்ளை இல்லை, வெளியே போக முடியல, கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டுருக்குன்னா அது எவ்வளோ மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறத பார்த்துக்கோங்க. நான் அதெல்லாம் மறந்துட்டு போயிடுவேன், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. சாக்கடை தண்ணியில் என் கார் நனைஞ்சாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்குள்ளே போனாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னா கவலையே பட வேண்டாம். அடுத்தது இது கண்டினியூஸாக ஆகிட்டே இருக்கும். இது ஒன்றும் நிற்க போகிறது கிடையாது. இப்போ 2015 அப்புறம் 2023, அடுத்தது மேபி 2030 அடுத்தது வரலாம். இந்த மாதிரி 5 இயர்ஸோ 8 இயர்ஸோ வந்துக்கிட்டே இருக்கும். அனுபவிச்சுக்கிட்டே இருங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதை பற்றி 2 நாள் நியூஸில் பேசிக்கிட்டே இருப்போம், அப்புறம் மறந்துட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா எனக்கு சென்னையில் சொந்த வீடோ, சென்னை தான் எனக்கு செட்டில் ஆகணுமோ, சென்னை தான் எனக்கு சொந்த ஊருங்கிறது கிடையாது. நான் ஜஸ்ட்டு எல்லாரும் மேலேயும் நானும் ஒரு பிழைக்கிறதுக்காக அந்த ஊருக்கு வந்தேன். 2 வருஷம் தான் ஆகுது. அதனால அதுமாரி தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத யோசித்து முடிவெடுங்க. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு எதுவும் பெருசாக இல்லை. வீடியோவில் இணைந்த அனைவருக்கும் நன்றி. இதுவும் கடந்து போகும், எண்ணம் போல் வாழ்க்கை. பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த். குட்.